Hello everyone, welcome back to Laxmi Bridal Makeover. இன்னைக்கு நம்ம பார்க்குறது ஹேர் எப்படி க்ரிம்ப் பண்ணணும் அப்படின்ற வீடியோ தான். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் வச்சுருக்கிறது வந்து டைட்டானியம் க்ரிம்ப். இது வந்துட்டு ஐகானிக் பிராண்டோடது. இதில் வந்து நமக்கு 230 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். நமக்கு ஆன் ஆஃப் பட்டன் இருக்கும். நம்ம வேணுங்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஹையர் டெம்பரேச்சர் வச்சா தான் ஹேர் நல்லா க்ரிம்ப் ஆகும். வாங்க நம்ம செஞ்சு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஹேரை ரெண்டாக டிவைட் பண்ணிவிட்டு நிறைய செக்ஷன்ஸ் மாதிரி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன செக்ஷனாக எடுத்து ஹேரை க்ரிம்ப் பண்ணால் தான் கரெக்டாக க்ரிம்ப் ஆகும். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி க்ரிம்பரை எடுத்து நம்ம வேணுங்கிற மாதிரி ஹேரை டிவைட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மேலேருந்து அந்த சைடு நம்ம வந்து டைட்டாக ஹோல்ட் பண்ணிக்கணும். நம்ம ப்ரெஷர் கொடுக்க தான் ஹேர் வந்து க்ரிம்ப் ஆகும். ஸோ அந்த சைடு நம்ம டைட்டாக க்ரிம்பரை பிடிச்சிட்டு நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம்னா ஹேர் நல்லா க்ரிம்ப் ஆகிடும். வேவியான ஹேருக்கு டேரெக்டாக நம்ம க்ரிம்பை யூஸ் பண்ணிடலாம். இதே இது நமக்கு வந்து ரொம்ப கேர்லியான ஹேர் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரைட்னர் யூஸ் பண்ணி ஹேர் அயன் பண்ணிவிட்டு தென் அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி க்ரிம்ப் பண்ணோன்னா ஹேர் ஸ்டைல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் போர்ஷனாக எடுத்து க்ரிம்ப் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக ஹேர் எண்டு வரைக்கும் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்லேருந்து ஹேரோட எண்டு வரைக்கும் பண்ணணும். நல்லா கோம் பண்ணி சிக்கு இல்லாமல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது நம்ம எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா ஹேர் ஸ்டைல் பண்ணுறப்ப நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ஹேர் சில்கியாக ரொம்ப வலிக்கிட்டே இல்லாமல் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். நம்ம வந்து ஸ்ப்ரேலாம் பண்ணோன்னா நல்லா ஹேர் ஸ்டைல் ஸ்டிஃபாக இருக்கும். தென் ஹேர் ஸ்டைல் நல்லா விசிபிளாக இருக்கும். எந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோமோ அது நல்லா நமக்கு விசிபிளாக தெரியும். அதுக்காக தான் நம்ம வந்து க்ரிம்ப் பண்ணுறோம் ஹேரை. சின்ன சின்ன ஹேர் எல்லாமே நம்ம க்ரிம்ப் பண்ணிவிடும். அப்போ தான் வந்து ஹேர் ஈவனாக ஒரே மாதிரி இருக்கும். இல்லை சில ஹேர் வந்து வேவியாகவும் சில ஹேர் வந்து கொஞ்சம் க்ரிம்ப் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ எல்லா ஹேரையும் க்ரிம்ப் பண்ணிடுங்க. அது ஸ்டார்டிங்லேருந்து ரூட்லேருந்து பண்ணிடுங்க ஃபுல்லாக. இதே மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம பண்ணிடணும். கொஞ்சமாக டிவைட் பண்ணி ஃபுல்லாக பண்ணிடுங்க. நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஹேர் ஸ்டைல் பண்ணுறப்போ.